ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லாவிஸ் கிங்டம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க, அவங்க பேர் வந்துட்டு ரேஸ்மா பிரதீப். அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க ஸ்னீசிங் சேலஞ்ச் அப்படின்ற ஒன்று பண்ணணும்னு. இப்போ வந்துட்டு எனக்கு என்னடா இது கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தப்போ தான் தெரிஞ்சிச்சு தும்மல் சேலஞ்ச் அப்படின்னு. சரி பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லி நிறைய திங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேலஞ்சுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்லாம் நான் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நாங்கள் மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பட்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் வந்துட்டு பழைய பல்பொடி, இதை வச்சாவது எங்களுக்கு தும்மல் வருதா அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பெப்பர், இதில் கண்டிப்பாக தும்மல் வரும்னு தோணுது, சரி பார்ப்போம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சமாக எங்கள் பாட்டிகிட்ட இருந்து மூக்கு பொடி வாங்கிட்டு வந்தேன். அந்த மூக்கு பொடி எவ்வளோ கொடுத்துருக்குன்னு மட்டும் பாருங்க. இல்லவே இல்லை, இதை கொடுத்து இதை வச்சு வீடியோ பண்ணு கொடுத்து விட்ருக்கு. என்னமோ மூக்கு பொடி கேட்டதுக்கு அதில் சொத்துல பாதி கேட்ட மாதிரி பயந்துட்டு கொடுத்துச்சு எங்கள் கிளவி. சரி போனா போதுன்னு வாங்கிட்டு வந்தேன். சரி வாங்க நம்ம வந்துட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு மூக்குக்குள்ள விட்டு பார்க்குறேன். தும்மலுக்கான எந்த அறிகுறியும் இல்லை, இருமல் தான் வருது. நீ ஏதாவது ட்ரை பண்ற? இருமல் தான் வருது, தும்மல் வரல. அச்சுன்னு வரணும். சரி அப்புறம் பட்ஸ் வச்சு உள்ள விட்டு பார்க்குறோம். கொஞ்சம் வர மாதிரி லைட்டாக இருக்கு. இது தும்மலா இருமலானே தெரியல எனக்கு. இருமல் தான் வருது, அச்சுன்னு தும்மல் வரல. அப்புறம் நீ இது மட்டும் ட்ரை பண்ணு. ஏன்னா இவங்க அம்மா வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அதனால இவங்க வந்து எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு சும்மா மட்டும் கூட உட்கார்றா அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கேன். அப்புறம் மிளகாய் தூள், வந்துட்டு அச்சுன்லாம் எதுவும் அல்ல. அதுக்கப்புறம் பெப்பர். ஐயோ எனக்கு மூக்குக்குள்ள கொஞ்சம் போயிருச்சு மிளகா. எப்ப இருந்தாலும் வரும், ஆனா எனக்கு வந்துட்டு தும்மல் வராது எப்பயுமே. லாஸ்டா நம்ம வந்து பெப்பர் எடுத்திருக்கோம். இருமல் தான் வர மாதிரி இருக்கு, ஒளிய தும்மல் வரல. நீ லைட்டா மோந்து பாரு பாப்போம். மொக்க பெப்பர் தூளா இருக்குமோ? கடைசி எல்லாத்தையும் ட்ரை பண்ணியாச்சு. லாஸ்டா மூக்கு பொடின்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு பல்பொடி இருக்கு. சரி வாங்க, மூக்கு பொடி ட்ரை பண்றேன், நீ பல்பொடி ட்ரை பண்ண. இருமல் தான் வருது, தும்மல் வரல. தும்மல் தான் வருது. அம்மா அப்பா அம்மா என்ன இப்பதான் வருது. ஸோ வந்து இந்த வீடியோ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. கடைசியாக நான் தும்மிட்டேன், இவே வந்து தும்மலை. ஸோ இந்த சேலஞ்சில் வந்துட்டு யார் ஜெயிச்சா யார் வின் பண்ணா அப்படின்னா இவன் தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரேஸ்மா பிரதீப் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணாங்க. அவங்களுக்காகவே வந்து நாங்கள் இதை பண்ணோம்.
வேற யாருக்காவது நாங்க ஏதாவது சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நாங்க அதை பண்ணி காட்டுறோம். தேங்க்யூ, பாய் பாய். பாய்.